அதனால சொன்னீங்க மாதாஜி. நாங்க காலையில மார்கழி இதுக்கு கோயிலுக்கு போயிட்டோம் மாதாஜி, அதனால கிளாஸ்க்கு நேத்து வரல மாதாஜி. நிறைய பேர் நேத்து கம்மி, அதனால ஈவினிங் கிளாஸ்க்கு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு 5:20 வரைக்கும் அப்புறம் நாங்க லீவ் ஆயிட்டோம் மாதாஜி. நான் டெம்பிள் சர்வீஸ் போயிட்டேன் மாதாஜி, அதனால காலையில கிளாஸ் அட்டன் பண்ண முடியல. நோ ப்ராப்ளம். ஆக்சுவலி யாரையாவது நீங்க கால் பண்ணியிருந்தாலும் சொல்லியிருப்பாங்க. புஷ்ப மாதாஜியோ யாரையாவது கால் பண்ணியிருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க கண்டிப்பா. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா எனக்கே கால் பண்ணுங்க. So that will be better. இல்ல எங்களுக்கு பண்ணா சொல்லிடுவோம் மாதாஜி. இல்ல உங்களுக்கு நம்பர் தேடுறது அதெல்லாம் கஷ்டமா ஞாபகம் தான் இருந்தது இருக்கு. மாதாஜி. சொல்றதா மாதாஜி, எல்லாரும் நேத்து வந்து வந்துட்டாங்க, அவங்க வந்திருக்கிறப்ப எப்படி மாதாஜினக்கு இல்ல அதெல்லாம் நேத்து ஒண்ணும் பிரச்சனை அதுதான் இல்ல விஷ் மாதாஜி, நாங்களே பண்றதுக்காக தான் புரிஞ்சுக்கிடுவோம் வந்திருந்தாங்க மாதாஜி. மாதா. ஆனா நேத்து பயங்கர டஃப் டாபிக் ஆக்சுவலி. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது நான் மாதாஜி. படிச்சுக்கிறேன். ஒரு அது இருக்கா, பிளேலிஸ்ட்ல இருக்கா மாதாஜி? நான் பாத்துக்கிறேன். சூப்பர் சாப்டர் நேத்து மாதாஜி. ஆமா, ருக்மணியினுடைய விளக்கங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. பிளேலிஸ்ட்ல இது கிருஷ்ணா புக் ரீடிங்னு போட்டா வரும்ல மாதாஜி? நான் கேட்டுக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாயாவாதம் ஹசசாஸ்திரம் பிரச்சன்னம் பௌதம் உச்சதே மயைவா விஹிதம் தேவி கலௌ பிரம்மா மூர்த்தினா. ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாரும் இது சொல்லிடலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. எஸ் எஸ், புஷ்ப மாதாஜி வாசிங்க. டிரான்ஸ்லேஷன் அண்ட் ப்ராப்பர் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிவபெருமான் ஜட உலகத்தின் மேற்பார்வையாளரான துர்கா தேவியிடம் தெரிவித்தார், நான் கலியுகத்தில் பிராமண ரூபம் தரித்து வேதங்களை நாஸ்திகமான முறையில் பொய்யான சாஸ்திரங்களை கொண்டு விளக்குவேன். அந்த விளக்கம் பௌத்த கொள்கையினை ஒத்திருக்கும். பொருளுரை. இந்த ஸ்லோகத்தில் உள்ள பிராமண மூர்த்தினா என்னும் சொல் மாயாவாத கொள்கையின் ஸ்தாபகரான சங்கராச்சாரியரை குறிப்பிடுகிறது. அவர் தென்னிந்தியாவில் மலபார் மாவட்டத்தில் பிறந்தார். மாயாவாத கொள்கையின்படி முழுமுதற் கடவுள், உயிர்வாழிகள், பிரபஞ்ச தோற்றம் என அனைத்தும் மாயா சக்தியின் பரிணாமங்களே. இந்த நாஸ்திக கொள்கையினை ஆதரிப்பதற்காக மாயாவாதிகள் பொய்யான சாஸ்திரங்களை முன்னுரைக்கின்றனர். இதன் விளைவாக மக்கள் தெய்வீக ஞானத்தை இழந்து பலநோக்கு செயல்களிலும் மன அனுமானத்திலும் பற்று கொள்கின்றனர். இந்த ஸ்லோகம் பத்ம புராணத்தின் உத்தரகாண்ட பகுதியிலிருந்து 26.7 வரும் மேற்கோளாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் ஒரு நிமிஷம். ஸோ நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி வாசிங்க. ஓகே, யாரோ ஒருத்தர் வாசிங்க. சூனி பட்டாச்சாரியா ஹைலா பரம விஸ்மிதா முகேனா நிஹஷரே வாணி ஹைலா ஸ்தம்பிதா. ஒருத்தர் வாசிங்க. மறுபடியும் இன்னும் 4-5 படிக்கலாம், வாசிங்க. நீங்க 3 பேர் தான் திருப்பி திருப்பி வாசிக்க போறீங்க. இதை கேட்டு சார்வபௌம பட்டாச்சாரியார் மிகவும் வியப்புற்றார். ஸ்தம்பித்து போன அவர் எதையும் கூறவில்லை. பிரபு காஹே பட்டாச்சாரிய நாகார விஷமயா பகவானே பக்தி பரம புருஷார்த்தஹாய. எஸ், பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதன் பின்னர் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவரிடம் கூறினார், வியப்படைய வேண்டாம். உண்மையில் பரமபுருஷ பகவானுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டே மனித செயல்களின் மிக உயர்ந்த பக்குவமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எஸ், புஷ்ப மாதாஜி. நெக்ஸ்ட்
आत्मा रामा पारयन्ता करे ईश्वर भजनी ऐचे है चिंत्या भगवाने रे गुणा गुणा गुणगण. Yes. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தம்மில் திருப்தியுற்ற சாதுக்கள் கூட முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டு ஆற்றுகின்றனர். பகவானின் தெய்வீக குணங்கள் அத்தகையவை, அச்சிந்திய ஆன்மீக சக்தியினால் நிரம்பியவை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. பிரேமா மாதாஜி வாசிங்க அடுத்து. ஆத்மா ராமஸ்ச முனயோ நிர்கிரந்தோ அபி உருக்ரமே குருவந்தி ஹைதுகீம் பக்திம் இத்தம் பூத குணஹரி. இது பாகவதம்ல கூட வருது. இது மனப்பாட ஆமா ஸ்லோகம். மாதாஜி, Yes. ஆமா மாதாஜி. மனப்பாட ஆத்மா ராமஸ்சமுன் வரும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தம்பில் திருப்தி உற்றவர்களும் வெளிப்புற பௌதீக இச்சைகளால் கவரப்படாதவர்களும் கூட ஸ்ரீ கிருஷ்ணரின் அன்பு தொண்டினால் கவரப்படுகின்றனர். அவரது குணங்கள் தெய்வீகமானவை, அவரது செயல்கள் அற்புதமானவை. முழுமுதற் கடவுளான ஹரி அத்தகு தெய்வீகமான கவர்ச்சிமிக்க அம்சங்களை கொண்டுள்ளதால் கிருஷ்ணர் என்று அழைக்கப்படுகிறார். பொருளுரை: இது பிரபலமான ஆத்மாராம ஸ்லோகமாகும். ஸ்ரீமத் பாகவதம் 1.7.10. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் பத்மா மாதாஜி அடுத்த வாசிங்க. सुनी भट्टाचार्य का हे आसुना महाशया ये श्लोकेरा अर्थ सुनीते वांचाहाया. எஸ் வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் 187. ஆத்மாராம ஸ்லோகத்தை கேட்ட பின்னர் சர்வபௌம பட்டாச்சாரியார் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மொழிந்தார்: மேன்மை மிக்கவரே, இந்த ஸ்லோகத்தினை எனக்கு விளக்குவீராக. இதன் மீதான தங்களுடைய விளக்கத்தினை கேட்க நான் பேராவல் கொண்டுள்ளேன். ஆத்மாராம் ஆத்மா புருஷ். எஸ் புஷ்ப மாதாஜி அடுத்த வாசிங்க. प्रभु कहे आत्मी की अर्थ करा ताहा आगे सुनी पाचे हामी करी बाहरता ये बाकी चूजा नहीं. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகாபிரபு பதிலளித்தார்: முதலில் நான் உங்களுடைய விளக்கத்தை கேட்பதாகட்டும், அதன் பின்னர் எனக்கு தெரிந்த சிலவற்றினை விளக்குவதற்கு முயல்வேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் सुनी भट्टाचार्य श्लोका करिले व्याकहाना तार्का शास्त्र माता उदया विविध विधान. எஸ் பிரேமா மாதாஜி வாசி. அப்போது சர்வபௌம பட்டாச்சாரியார் ஆத்மாராம ஸ்லோகத்தினை விளக்கத் தொடங்கினார். தர்க்க சாஸ்திரத்தின் அடிப்படையில் அவர் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் பத்மா மாதாஜி. नवविध अर्थ कैला शास्त्र माता लाना सोनी प्रभु कहे किचु ईसत हाशिया. எஸ் பத்மா. ஸ்லோகம் 190. பட்டாச்சாரியார் ஆத்மாராக ஸ்லோகத்தினை சாஸ்திர அடிப்படையில் 9 வேறுபட்ட வழிகளில் விளக்கினார். அவரது விளக்கத்தினை கேட்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு லேசான பொன்னகையுடன் பேசத் தொடங்கினார். பொருளுரை: ஆத்மாராமா ஸ்லோகமானது நைமிஷாரண்யத்தில் நிகழ்ந்த சந்திப்பின் போது சௌனிக ரிஷியின் தலைமையிலான மாபெரும் ரிஷிகளால் விவாதிக்கப்பட்டது. அவர்கள் அந்த சந்திப்பிற்கு தலைமை தாங்கிய ஸ்ரீல சூத கோஸ்வாமியிடம் வினவினார். ஏற்கனவே பரமஹம்சராக தெய்வீக தளத்தில் நிலை பெற்றிருந்த ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி கிருஷ்ணரின் குணங்களை பற்றிய விவாதத்தில் கவர்ச்சி உற்றது ஏன்? வேறு விதமாக கூறினால், ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி ஏன் ஸ்ரீமத் பாகவத கல்வியில் ஈடுபட்டார் என்பதை அவர்கள் அறிய விரும்பினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் புஷ்ப மாதாஜி. பட்டாச்சாரிய ஜானி துமி சாக்ஷாத் பிரஹஸ்பதி शास्त्र व्याख्या करीते ऐचे करो नाही शक्ति. எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார்: பிரியமான பட்டாச்சாரியரே, நீங்கள் சொர்க்கலோகத்தின் ரிஷியான பிரகஸ்பதியை போன்றவர். உண்மையில் சாஸ்திரங்களை இது போன்று விளக்குவதற்கான திறன் இவ்வுலகில் யாரிடமும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவ்வளவு கிரேட்டா பேசிருப்பாரு இல்லையா? கிந்து துமி ஹர்த கைலா பாண்டித்யா பிரதிபாவா இஹ வை ஸ்லோகேராச்சே ஆரோ அபிப்பிராயா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்புள்ள பட்டாச்சாரியாரே, நிச்சயமாக நீங்கள் இந்த ஸ்லோகத்தை உங்களுடைய பாண்டித்துவத்தின் வல்லமையினால் நன்றாக விளக்கியுள்ளீர். ஆயினும் இந்த பாண்டித்துவத்து விளக்குவதற்கு அப்பால் இந்த ஸ்லோகத்திற்கு மற்றொரு பொருளும் உள்ளது என்பதை நீங்கள் அறிய வேண்டியது அவசியம். ஹரே கிருஷ்ணா. பட்டாச்சாரியரா பிரார்த்தனையதே பிரபு வியாக்கியா கைலா தானர நவ அர்த்தமத்யே ஏகநாச்சிய சுனிலா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 193 சர்வபௌம பட்டாச்சாரியாரின் வேண்டுகோளின்படி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அந்த ஸ்லோகத்தினை விளக்கத் தொடங்கினார். பட்டாச்சாரியாரால் வழங்கப்பட்ட 9 விளக்கங்களை தீண்டாமலேயே மகாபிரபு விளக்கமளித்தார். ஹரே கிருஷ்ணா. So next, Atma Ramascha Suroke Ekadasha Padahaya Pratak Pratak Kaila Padera Artha Nishaya. Yes. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 194 ஆத்மாராம ஸ்லோகத்தில் 11 வார்த்தைகள் உள்ளன. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவற்றினை ஒன்றன் பின் ஒன்றாக விளக்கினார். பொருளுரை. ஆத்மா ராம ஸ்லோகத்தில் உள்ள வார்த்தைகளாவன: ஆத்மா ராமக, ச முனையக, நிர்கிரந்தக, அபி உருக்ரமே, குருவந்தி அகைத்துகிம், பக்திம் இத்தம் பூத குண ஹரிகி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஒவ்வொரு வார்த்தைக்குமே நிறைய விளக்கங்கள் உண்டு. நாம நீங்க சொல்லி கொடுத்திருக்கீங்க மாதாஜி, என்ன மறந்து முன்னாடியே சொல்லிருக்கீங்க. சோ இத மீண்டும் நம்ம ஒரு முறை நாளைக்கு ரெஃப்ரெஷ் பண்றேன் இந்த ஒண்ணு. சரியா? சோ டிஃபரெண்ட் வேஸ் அவர் அந்த ஆத்மாராம தட்ஸ் எக்ஸ்பிளைன் தி வேர்ட் ஆத்மாராம இன் 18 டிஃபரெண்ட் வேஸ். அதாவது அந்த ஸ்லோகத்தினுடைய பர்பட் 18 வாக்கியங்களாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நிறைய விளக்கங்கள் உண்டு. அந்த பெரிய பர்பட் ஆனது அந்த 7th சாப்டர்ல 10th ஸ்லோகம் பெரிய பர்பட் ஆக்சுவல். தத் பாதா பிராதானாயே ஆத்மராம மீலானா ஆசாட அஷ்டதச அர்த்த கைலா அபிப்பிராயலானா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 195 ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒவ்வொரு வார்த்தையையும் தனித்தனியாக எடுத்து அதனை ஆத்மா ராமா என்னும் சொல்லுடன் இணைத்தார். இவ்வாறாக அவர் ஆத்மா ராமா என்னும் சொல்லினை 18 வெவ்வேறு வழிகளில் விளக்கினார். இதை நம்ம அந்த ஸ்லோகத்துல தான் பார்ப்போம். பகவான் தாந்திர சக்தி தாந்திர குண கணா அச்சிந்த பிரபாவாதி நேரா நாயா கதானா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 196 ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள், அவரது வெவ்வேறு சக்திகள், அவரது தெய்வீக குணங்கள் என அனைத்தும் அச்சிந்திய பிரபாவத்தை கொண்டவை. அவற்றை முழுமையாக விளக்குவது சாத்தியமில்லை. வெரி கிளியர்லி. சோ நாம இப்ப 96 வரைக்குமே முடிக்கிறோம். ஓகே, நாளைக்கு 197. சோ இந்த ஸ்லோகங்களுக்கு நாம விளக்க உரை பெருசா ஒன்றும் கிடையாது. ஆனா அந்த ஒரே ஒரு ஸ்லோகத்துக்கு நம்ம போகலாம். முதல்ல படிச்சோம் இல்லையா? அதாவது இருவருக்கு மத்தியில வாக்குவாதம் நடக்கிறது இல்லையா? சோ அவர் கேக்குறார், முதல்ல நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்கோ ஆத்மா ராமா அந்த ஸ்லோகத்தை. இப்போ பகவான் சொல்றார், சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், இந்த ஆத்மா ராம ஸ்லோகத்தை வச்சுட்டு அவர் எக்ஸ்பிளைன் பண்றார், சொல்றார் இத படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல இந்த ஸ்லோகத்துக்கான வியாக்கியானத்தை பட்டாச்சாரியா அவருடைய புலமையை கொண்டு அவர் சொல்லணும். ஏன்னா அவரை எந்த பிரகஸ்பதிக்கு சமமாக, ஏன்னா அந்த அளவுக்கு புலமை வாய்ந்தவர் வேத சாஸ்திரங்கள்ல. அதனால அவருடைய வியாக்கியானம் எப்படி இருக்குன்றத முதல்ல கேட்ட பிறகு, அதன் பிறகு யாரு சைத்தன்ய மகாபிரபு அந்த விளக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. மொத்தத்துல அதுல 11 வார்த்தைகள், ஆனா 18 விளக்க உரைகள் கொடுக்கறதா நம்ம அந்த ஸ்லோகத்துல போனா அது நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். ஆனா இவர் 9 பதங்களை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணதா சொல்லப்பட்டிருக்கு. சோ இது பாகவதம், சைத்தன்ய பாகவதத்துல இந்த விளக்கங்கள் இருக்கான்றத கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் நான். ஏன்னா இந்த இடத்துல எதுவுமே சொல்லல. அதனால நம்ம எத்தனாவது ஸ்லோகத்துல இருந்து நம்ம படிச்சோம்? நம்ம இன்னைக்கு 181 இல்லையா? சோ இப்போ இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்ற, அதாவது சைத்தன்ய மகாபிரபு லார்ட் சிவா இன்ஃபார்ம்டு துர்கா, அதாவது துர்கா தேவிக்கு
சிவபெருமான் எடுத்துரைக்கிறார். ஏன்னா அவங்கதானே இந்த பிரகிருதியை ஆளக்கூடியவர்கள், தாய் தான் ஆள்கின்றாள். சோ இந்த ஏஜ் ஆஃப் கலி, இந்த கலியுகத்துல சோ அதாவது சிவபெருமான், அதாவது இந்த ஃபார்ம் ஆஃப் பிராமணா, என்ன இது வந்து பகவான் வந்து ஒரு பிராமண அவதாரத்தை எடுக்க சொல்லியிருக்கார். அண்ட் எக்ஸ்பிளைன் த வேதாஸ் த்ரூ ஃபால்ஸ் ஸ்கிரிப்சர்ஸ் இன் ஏத்திஸ்டிக் வே. ஏன் ஏத்திஸ்டிக் வே அப்படின்னாக்கா, கடவுளே இல்லாத ஒரு தருணத்துல கடவுளை பற்றியான மேன்மையான தன்மையை எடுத்துரைத்தால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் கண்டிப்பா இருக்காது. இப்போ எல்கேஜில சேர்க்க வேண்டிய ஒரு குழந்தை எடுத்துட்டு போயிட்டு நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல டைரக்டா சேர்த்தா அந்த குழந்தை வந்து படிக்குமா? கண்டிப்பா படிக்காது இல்லையா? இப்ப 10th எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைய வந்து நீ டிகிரி எக்ஸாம் எழுதுன்னு சொன்னா எழுத முடியுமா? எழுதும், ஆனா அதை புரிஞ்சுட்டு எழுதாது இல்லையா? ஃபெயில் ஆகுறது என்னதோ அது கண்டிப்பா நடக்கும், ஆனா பாஸ் ஆகுறதுன்றது ஒரே, அதாவது வெரி வெரி ரேர். அது போல இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா மக்களுடைய பக்குவம் எந்த பக்தியில எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் நாம் அதை வந்து கொடுக்க முடியும் இல்லையா? பக்தியை பற்றியான ஞானத்தை கொடுக்க முடியும். கலியுகம் விடுங்க, கலியுகம் முழுவதுமே வந்து இட் இஸ் இம்மர்ஸ்டு இல்லையா? அதாவது மூழ்கி போயிருக்கோம் நம்ம எதுல? பௌதீகத்துல. சோ நாத்திக தன்மையில சில பேர் வந்து பௌதீகமாவே முழுசா மூழ்கியாச்சு. சோ அதனால அவங்கள வந்து நம்ம இழுத்துட்டு வரணும்னா படிப்படியா, இப்ப நாமெல்லாம் கூட எப்படி படிச்சோம் பகவத்கீதைய? முதல்ல 18 நாள், அதுலயும் எத்தனை பேரு, நம்ம கூட எத்தனையோ பேரு ஆயிரக்கணக்குல வந்து படிச்சிருப்பாங்க. ஆனா அதுல வந்து எல்லாம் ஒரு 40-50 பேர் தான் நம்ம தேடி இருக்கோம் இல்லையா? 8 லட்சம் பேர் வந்து இது வரைக்குமே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சோ அதாவது கோர்சஸ்க்கு இப்ப கிடையாது, 1 இயர் பிஃபோரே வந்து 8 லட்சம். இப்பதான் நமக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. மோர் தென் a இயர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு திங்களுமே 20,000 பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஆனா கிளாஸ் அட்டென்ட் பண்றவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? 2000-3000 பேர் கூட இருக்க மாட்டாங்க. அந்த 2000-3000 பேர்ல கூட பாத்தீங்கன்னாக்கா 18 நாள் ப்ரோக்ராம் முடிஞ்ச பிறகு 1000 தான் வந்து நிப்பாங்க, இல்லைன்னா 800 அந்த மாதிரிதான் நிப்பாங்க. சோ இந்த ஃபில்டரிங். ஏன் அவங்க எல்லாம் வெளியில கிளம்புறாங்க அப்படின்னாக்கா, சூன்யமா இருக்கக்கூடிய அவங்களுடைய உணர்தலை வந்து பக்குவப்படுத்துறதுக்கான அந்த இந்த பாதை வந்து அவங்களுக்கு ஒத்துழைக்கல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்து கூட 3 PM இருந்து ஒருத்தவங்க லெஃப்ட் ஆயிருக்காங்க மாதாஜி. ஆமா, அவங்களுக்கு கால் பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும், ஐ டோல்டு இவரை, நீங்க யாராவது பாலாஜி பிரபு கொஞ்சம் கனெக்ட் பண்ணி அந்த எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுக்க சொல்லி கேளுங்க. தட் வில் பி பெட்டர். ஓகே. ஸோ ஏன்னா அது அவர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவார். எனக்கு தெரியாது அது வாட்ஸ்அப்ல இருந்து எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுன்னு. அவங்க எக்ஸலுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. லெட் மீ செக் வித் லலிதா மாதாஜி ஆல்சோ. ஓகே, அவங்களால முடிஞ்சாலும் அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இல்லைன்னா நம்ம மகாலட்சுமி மாதாஜி கிட்ட நம்பர்ஸ் இருக்கும், ஆனா அது எல்லாமே உங்களுக்கு எல்லா குரூப்ஸுமே காமனா வச்சிருப்பாங்க. அவங்க தான் வந்து இதை ஆட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி. ஸோ லெட் மீ செக் இன் இட் பாசிபிலிட்டி. எல்லா அட்மின்ஸுமே நீங்க அந்தந்த குரூப்ல யார் அட்மின் இருக்காங்களோ அவங்கள போட்டுருங்க. 7 PM அட்மின் யாருன்றது எனக்கு தெரியல. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து யாரோ சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. ஹேமா மாதாஜி இன்னும் சப்போர்ட் பண்றாங்களா? கோகிலா மாதாஜி இஸ் 9 PM நினைக்கிறேன், இஃப் ஐம் ரைட். ஸோ அவங்க 2 பேருமே அதுல ஆட் பண்ணும் இல்லைங்களா? ஸோ அவங்க யார் ஆக்டிவா இருக்காங்களோ அவங்கள வந்து எடுத்துக்கணும். ஸோ நம்ம வி ஹாவ் டு கால். இந்த சண்டே வந்து செஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க, சரிங்களா? வி லெட் அஸ் ஹேவ் எ செஷன் ஆன் சண்டே அரௌண்ட் 2 PM, 2 மணிக்கு. இல்லைனாக்கா 12 மணிக்கு வச்சுக்கலாம். ஓகே, 12 o'clock வச்சுருந்தானாக்கா 12 to 1 முடிச்சுட்டு அப்புறமா அவங்க சாப்பாடுக்கு போவாங்க. பசி இருக்கும்போது கொஞ்சமா கேட்க முடியும். பசி வயிறு நொம்பிச்சுன்னா தூக்கம் தான் வரும். ஓகே, வில் ஹாவ் 12 o'clock. ஏன்னா எனக்கு 10-12 எனக்கு பக்தி வைபவ் கிளாஸ் இருக்கு. ஸோ அதனால நான் அட்டன் பண்ணி ஆகணும். அதனால 12 மணிக்கு வேணா நான் ஐ வில் கம் அண்ட் ஜாயின். ஸோ நீங்க எல்லாருமே அது டீச்சர்ஸ் வந்து ரெடியா இருந்தோம். ஓகே, டீச்சர்ஸ் அட்மின்ஸ் எல்லாருமே. ஸோ இப்படி எதுக்கு சொன்னேன் நான், இந்த வேத சாஸ்திரங்களை எடுத்துரைக்கிறத வந்து கேட்கறதுக்கு வந்து பக்குவம் வேணும் இல்லையா? சில பேர் தூங்குவாங்க, அது அது அவங்களுடைய அஜ்ஞானம். ஏன் நாம கூட வந்து முதல் கட்டத்துல அப்படிதான் இருந்திருக்கும் இல்லையா? சோ அந்த ஈடுபாடு என்பது எடுத்த உடனே ஒரே நாள்ல வரவே வராது. ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நம்ம அதை உணர்ந்தா மட்டும்தான் வரும். அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்களை எடுத்த உடனே ஹையஸ்ட் பிலாசபில, அதாவது டைரக்டா PhD பண்ணுங்கன்னு சொன்னா பண்ணுவாங்களா? கண்டிப்பா பண்ண முடியாது. வை த ரீசன் ஹஸ் பீன் டோல்ட். ஏன் அதை வந்து உண்மையான தாத்பரியத்தை வந்து இடனா வைக்க சொன்னார் பகவான் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். வெறுமனே அரூபத்தன்னை மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கார். சோ
அப்படின்னா வெறும் அரூபத்தன்மை தான் அப்படிங்கறது அவங்களுடைய ஸ்ட்ராங்கான அந்த பாயிண்ட் இல்லையா. அப்ப ரூபம் எல்லாமே மாயை, இந்த பிரபஞ்சம் மாயை அப்படிங்கறத வந்து அந்த கொள்கையை எடுத்துட்டு வந்தாங்க. ஏன்னா அப்புறம் அவங்க உணரணும் இல்லையா. அப்ப வந்து அருவம் என்றால் அப்ப பகவானுக்கு ரூபம் இல்லையா அப்படின்னாக்க இல்ல, அதுதான் ஃபால்ஸ் இல்லையா. அது வந்து இந்த பிரபஞ்சம் வந்து தோற்றம் என்பதும் ஃபால்ஸ் இல்லையா, அதுவும் வந்து பொய், அதுவும் மாயை அப்படிங்கறத வந்து சொல்லிட்டு வந்தாங்க. சிமிலர் டு, ஏன்னா புத்த மதத்தை வந்து புரிந்து கொண்டவர்கள் இதையும் அதே பாங்குல எடுத்துட்டு போகணும்னு நினைப்பாங்க இல்லையா. அந்த ஒரு நிலையில எடுத்துட்டு வந்ததுதான் இது. சோ இந்த பிராமண மூர்த்தினா என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சங்கராச்சாரியாரை வந்து குறிக்கின்றது என்று சொல்லப்படுறது. மலபார் அப்படின்னா கேரள பிரதேசத்துல பிறந்தவர். மாயவத பிலாசபி ஸ்டேட்ஸ் தட் சுப்ரீம் லார்ட் த லிவிங் என்டிட்டிஸ், அவர் மேல எந்த தப்பும் கிடையாது. ஹி நோஸ் த பர்சனல் ஃபார்ம், பகவானுடைய ரூபம் தெரியும், அவர் ஸ்வயம் சிவபெருமான் தான். அதனால வந்து தெரிஞ்சாங்க. ஏன்னா அவருடைய தாயாருக்கு வந்து கடைசி கட்டத்துல வந்து அதாவது பகவானுடைய தரிசனத்தை, கிருஷ்ண தரிசனத்தை பண்ணார். ஏன்னா அவங்களுடைய தாயார் வந்து கிருஷ்ண பக்தை இல்லையா. யாரு? சங்கராச்சாரியாருடைய தாயார் வந்து கிருஷ்ண பக்தை. அதனால அவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் பொழுது அந்த தரிசனத்தை, பகவானுடைய தரிசனத்தை வந்து அவர் வந்து அவர் முன்னாடி தோற்றுவித்து அவர் அந்த தரிசனத்தை கிருஷ்ண லீலையை பார்த்த வண்ணமே அவங்க இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கினதா வந்து சொல்லப்படும். சோ அதனால அவருக்கு பகவானுடைய ரூபம் தெரியும், ஆனா அவர் புரிந்து கொண்ட அளவுக்கு வந்து பாமரனுக்கு தெரியாதே இல்லையா. அதனால என்னுடைய ஸ்டாண்டர்ட் பிரகாரம் நான் கண்டிப்பா சொல்லி கொடுக்கவே கூடாது. ஒரு டீச்சர் எப்படி இருக்கணும்னாக்கா ஸ்டூடெண்ட் லெவலுக்கு போய் தான் வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். ஸ்டூடெண்ட் லெவல் வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி சொன்னாதான் அந்த ஸ்டூடெண்டால அதை வந்து கிராஸ் பண்ண முடியும். இல்லைன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு புரியவே புரியாது, எல்லோ கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும் போகணும் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா. ஸோ இவந்தோ உத்தம அதிகாரி நிலையில இருந்த பிரபுபாத அவர் கிளாஸ் நடத்தும் போது மத்தியம அதிகாரி நிலைக்கு தான் வந்துருவார். ஸோ எ பர்சன் ஹேஸ் டு கம் டவுன் டு த பொசிஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆடியன்ஸ்னுடைய லெவலுக்கு வந்தாதான் நாம சொல்லி கொடுக்கக்கூடிய விதம் கூட வந்து அவங்க புரியுற அளவுக்கு நம்மளால எடுத்துரைக்க முடியும். ஸோ இதுதான் ஒரு ஒரு அதாவது ஒரு எஃபிஷியன்ட் டீச்சருடைய டாக்டிக்ஸ். அதே மாதிரிதான் சங்கராச்சாரியாருமே எப்படி அதாவது அதாவது மனிதர்கள் எவ்வாறு புரிந்து கொள்வார்கள், எவ்வாறு எடுத்துரைத்தா புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கறதான் அவர் வந்து சொல்லிட்டு போனார். அப்புறம் ஏன் அவர் வந்து நல்லா புரிஞ்சினதுனால தானே கீதா உபனிஷத் அவர் வந்து இது கீத மகாத்மியத்தை பாடினார் இல்லையா. சோ அந்த கீத மகாத்மியத்துல என்ன சொல்லியிருக்கார், ஒரே தேவன் கிருஷ்ணர் தான் சொல்லியிருக்கார் இல்லையா. அவர் அப்ப அங்கேயே நம்ம அந்த கான்ட்ரடிக்ஷனை பார்த்துக்கலாம் நம்ம. ஸோ ஹி ஹஸ் ப்ரீச்ட் ஒன் அண்ட் ஹி ஹஸ் ஃபாலோட் ஒன் தேர். ஏன் அப்படின்னாக்கா அவர் பகவானுடைய ரூபத்தை உணரக்கூடிய அந்த உணர்வை அவர் பெற்றிருந்தார். அதனால அவரால் வந்து இறைவனுடைய அரூபமும் ரூபமும் எல்லாமே அவருக்கு புரிந்த வண்ணம் இருந்தது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அந்த அதாவது அவர் எடுத்துரைத்த கொள்கையில வந்து சூன்யத்திலிருந்து அட்லீஸ்ட் ஆற்றல் இருக்குன்றத வந்து சொன்னா ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் தான் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த மனிதர்களுக்கு இருந்தது. அதனாலதான் இருக்கக்கூடிய உண்மை வந்து இட் இஸ் ஹிடன் ஃபார்ம் அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். அததான் இங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு எடுத்துரைக்கிறார். டு சப்போர்ட் திஸ் ஏத்திஸ்டிக் தியரி அப்படின்னா ரூபம் இல்லை அப்படிங்கறது வந்து நாத்திகத்தன்மை ஆக்சுவலி. So Mayavadi cite false scriptures which make people bereft of transcendental knowledge and addicted to the fruity activities and mental speculation. அதனாலதான் சக்தி வருது இல்லையா, இதை பண்ணா அந்த சக்தி, அதை பண்ணா இந்த சக்தி. சக்தியினுடைய ரூபமும் பகவான் தான், ஆனா அது மட்டும்தான் அவர் கிடையாது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனா அது வரைக்கும் மட்டுமே உணர்ந்தவர்கள், ஏன்னா அந்த வரைக்கும் தான் அவங்களுக்கு பக்குவமே இருந்துச்சு அந்த காலகட்டத்துல, அதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருந்தது. அதை மட்டும்தான் வந்து சங்கராச்சாரியார் சொன்னார். சோ இப்ப பத்ம புராணம் உத்தரகாண்டத்துல வந்து நாம என்ன சொல்லப்பட்டிருக்கு, உத்தரகாண்டம் இது எல்லாமே ஹிந்தில தான் இருக்கு, மீனிங் எதுவும் கிடைக்கல. சரி ஓகே. பத்ம புராணம் ரெஃபரன்சஸ் 2-3 நேற்று ஒரு ரெஃபரன்ஸ் இருந்தது இல்லையா, அது ஒண்ணு. அடுத்து வந்து இன்னைக்கு ஒரு ரெஃபரன்ஸ், 2 ரெஃபரன்ஸ் நாளைக்கு பார்க்கலாம் அது. ஆனா இந்த ஆத்மா ராமா ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த 2 ஸ்லோகங்களை வந்து நம்ம செக் பண்ணி தான் நிதானமா தேடிதான் உங்களுக்கு சொல்லணும். ஓகே, ஸோ இப்போ இதை கேட்ட உடனே இந்த ஸ்லோகம் ஆத்மா ராமா ஸ்லோகத்தை கேட்ட உடனே
சர்வபௌம பட்டாச்சாரியா அவர் வந்து ஸ்டன் ஆயிடுறாரு இல்லையா. அதுக்கப்புறம் அவர் வந்து அவர் எதுவுமே சொல்லல. அதனால இத பத்தி நீ ஆச்சரியப்பட வேண்டாம் சார், நீங்க வந்து அதாவது அவரும் வந்து ரெஸ்பெக்டபிள் பொசிஷன் இல்லையா. சர்வபௌம பட்டாச்சாரியா பீங் கிரேட் ஸ்காலர் இல்லையா, அவருக்கு கொடுத்த அந்த மரியாதையை வந்து சைத்தன்ய மகாபிரபு அதை வந்து அந்த ஸ்காலருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுத்திருந்தார். ஸோ டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இஸ் ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன். அதுதான் வந்து மேன்மையான பக்குவம் அப்படிங்கிறத வந்து எடுத்துரைத்தார். ஸோ இது கேட்டவொன்னு ஈவன் செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு சுய திருப்தி கொண்ட முனிகளாலும் வந்து பகவானுக்கு வந்து அதாவது பக்தி தொண்டு செய்யறதுதான் வந்து தெய்வீகமான இயல்பு அப்படின்றத வந்து அதை கொண்டு பகவானுடைய தெய்வீகமான இயல்புகளை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா they are full of inconceivable, அதை வந்து அளவிட முடியாத ஆற்றலை பெற்றவர் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. மேலும் those who are self-satisfied and unattracted by the external material desire also attracted to the loving. அதாவது பாத்தீங்கன்னாக்கா unattracted ஈர்க்கப்படாமல், இந்த பௌதீக இதனால ஈர்க்கப்படாமல் சுய திருப்தி கொண்ட அவர்கள் வந்து எப்பொழுதுமே இறைவனுடைய அந்த தூய அதாவது அன்பு கொண்டு பக்தி செய்யக்கூடிய அதை தான் விரும்புறாங்க. ஈவன் பகவான் கூட அதை தான் விரும்புறாரு. பகவான் நம்ம கிட்ட கேட்கறது அது ஒண்ணுதான், தன்னிடத்தில் அன்பு கொண்டு அவர்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கணும்னு தான் எதிர்பார்க்கிறார். சோ அப்படி அவர் வேற யாரும் கிடையாது, ஹரி இல்லையா, கிருஷ்ணா தான் அப்படிங்கிறத வந்து சொல்றார். இப்ப நாம இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துக்கு போகலாம். சோ இந்த ஸ்லோகம் எவ்வளவு பெருசு இருக்கு, இது ரொம்ப ரொம்ப பெரிய பர்பட். ஐ திங்க் இந்த ஒரு டீட்டெயில் மட்டும் நாளைக்கு சொல்றேன். பத்ம புராணத்துல என்ன ரெஃபரன்ஸ் கிடைக்குதோ அதை நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். ஓகே, ஏன்னா இப்ப இது தொடங்குனா இதுவே 1/2 மணி நேரம் ஆயிடும். I don't want to waste in this. இந்த இதுல காலையில இதுவே 1 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு பாகவதம் கேட்க கஷ்டமாயிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணன். நாளைக்கு இந்த ஸ்லோகம் மட்டுமே நம்ம பார்க்கலாம். ஓகே, சௌனக ரிஷிகள். சோ இதை பண்ணோம்னா 196 வரைக்கும் முடியாது. நாளைக்கு மோஸ்ட்லி ஸ்லோகா ரெசிடேஷன் இருக்காது, ஒன்லி இதனுடைய விளக்க உரை மட்டும்தான். ஓகே,